ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதிய ஜாப் ஆஃபர் ஃபார் நர்சஸ்க்கு, அதுவும் சவுதி அரேபியாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை மாதிரி புதிய ஜாப் ஆஃபரை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். Female staff nurses GNM and BSc with 2 years of experience in all departments. Salary Saudi Riyal 4050 plus allowances, free accommodation. Critical care allowances Saudi Riyal 600 to Saudi Riyal 850 will be paid after probationary period னு சொல்லிக்கிறாங்க. டாக்டர் முஹம்மத் அல் ஃபகி ஹாஸ்பிட்டல், ரியாத், கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா. காண்டாக்ட் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. சென்ட் யுவர் சிவி வித் ஆல் டாக்குமெண்ட்ஸ் bscmoh21@gmail.comனு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜாப் ஆஃபர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.